वेलकम टू जेसन कलेक्शन इनके नम्बर चेनल पाकपो सारी कलेक्शन पाती रोसा कलेक्शन पाकपर वीडियो स्किपन वरी इनके नम्बर पाक सारी पाती अब फर्स्ट सारी पाती येलो कलर सारी येलो कलर सारी डी नया कटेटे येलो पिंक कलर कामेन और शिफान रोसा चिना जरी उड़ फा पाती अब डिजन जरिये येलो कलर मटम शिफान मेटीरियल मुंदी ब्लौसुक कामचें और फ्लवर कॉन्सेप्ट अनीमल प्रिंटे मुंदी पाती और फ्लवर डिजन इतना सारियो मुंदी ब्लौस पाती अब प्लेन को रोमे सूपर फुल जरदा इत ब्लौस नहीं स्टिच पड़ी वे सारे की कूड़े यूस पाक और पटसल लुक ब्लौस उ ना कामिकेमुकेशनिंग अब शिफान ड्रासो येलो पिंक कलर कॉम्बिनेशन ब्लौस फुल जर पिंक कलर वंदर इत सारी नंबर वन इत सारी नंबर टू इत वे नम्बर और वन मंत ना पटरम नरे रीस्टॉक पड़ सोल रोम रिक्वस्ट पड़ी केटा इनकी वन वेण फास्टा बुक पड़को की पाती अब ना और डार्क नेवी ब्लू कलर जिक्जैक पैटर्न उम्मीद पक क्लोजअप कामचें लास्ट टाइम नम्बर मेटीरियल पाती क्रश्ड मेटीरियल इत वे शिफान मेटीरियल इतक पाती ब्लू कलर उम्मीद और फ्लवर डिजन येलो कलर रोमे सूपर सारी फुलामें जरदा इत क्ला कुल जर मेल चिना और नेवी ब्लू कलर जरी इन मुंदी उ ना कामचें सारियो मुंदी पाती जिक्जैक पैटर्न इतक वरकू ब्लौसुमें जिक्जैक पैटर्न रोमे सूपर स्टिच पड़ी पट्टीन इन ब्लौसुमें वे सारे की यूस पड़ा अंदर मैक्सीम नम्बर पड़े सारीस मिस्मैच पड़े मार ब्लौस वे वे सारी की नहीं पड़े मार यूस पड़ी मारि पाती ब्लू कलर डार्क नेवी ब्लू कलर कॉम्बिनेशन इत सारी नंबर टू इत सारी नंबर थ्री पाती और ब्राउन कलर कॉम्बिनेशन पकड़ काम करें इत वे और डिफरेंटान पिंक कलर रोमे सूपर उलर निकेन और डिफ्रंटान पिंक इत आर मिक्सान और पिंक कलर बट इत आर कलर कमे सूपर कलर कामेन कलर रोसा वो अंदमि और डिफ्रंटान कलर कामेन इत सारी नंबर थ्री सारी नंबर फोर पाती येलो कलर और मस्टर्ड येलोलोट येलो इंत पाती डार्क ग्रीन कलर लीफ ग्रीन कलर इत सारी नंबर फोर इत सारी नंबर फाइव ऑरेंज कलर की रेड कलर कॉम्बिनेशन उद्क ब्लौस वे कलर वं रोमे सूपर इन ब्लौस नहीं धारा वे सारी यूस पड़ा इत व रेड वे मेरन मिक्सान रेड सो ना सारी वे कंपा नमुक मैच आगे इत सारी नंबर फाइव अत नम्बर पाकपो पाती शिफान ड्रासा इत वे पाती डिजन नम इूवा पटर की पाती अब मेरी और कोडी डिजन फ्लवर्स लीफ डिजन मारे उमला उड़म फातीजन को फुल जर को पाती कलर कलर उर सर्कल डिजन सारी फा जर फुल जरी ब्रासोदा मेल के चिना को सारी ना पेसा को मेल किमारी इधर अलगान ब्लू कलर कॉम्बिनेशन उंगलुक्कु कीले नल्ला पेरुसा कोडुत्तिरुक्कांगा मेले उंगलुक्कु चिन्नदा इरुक्कु इदिले वंदुट्टु इंद सेट्टुक्कु अडुत्तु उंगलुक्कु सिल्क ब्रासा काम्किरेन सेम डिज़ाइनले वंदिरुक्कु सो अम्मा पोन्नु मामियार मर्मगल अंद मादिरि वेर पण्ण मादिरि इंद कॉन्सेप्ट कोंडु वंदिरुक्कांगा सो वेणुन्रवंग एडुत्तुक्कोंगा इदु वंदुट्टु रोम्ब ओरु अलगान ब्लू कलर कॉम्बिनेशन रोमे सूपर पांग मुंदी ब्लौस उमचें
ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா இதுதான் ஃபுல் ஜரியில் தான் இருக்குது ப்ளவுஸ். உங்களுக்கு பக்கத்தில் காமிக்கிறேன் பாருங்கள், இதுதான் ப்ளவுஸ் ஃபுல் ஜரியில் இருக்குது. அதில் ஒரு சர்க்கிள் டிசைன் கொடுத்துருக்காங்க. இதுக்கு வரக்கூடிய ப்ளவுஸ் பார்த்தீங்க, சாரி முந்தி பார்த்தீங்கன்னா இதுதான். இது நல்ல ஒரு குவாலிட்டியான ஷிஃபான் ட்ரோஸோ. இதுலேயும் வந்துட்டு ரேஞ்ச் கம்மியான ரேஞ்சிலையுமே இருக்குது. நம்ம வந்துட்டு அதனுடைய மெட்டீரியல் திருப்தியாக இல்லாதனால கொஞ்சம் ரேட் அதிகமானாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம போட்டிருக்கோம். கம்பெனி நேம் மாறுறப்ப அமௌண்ட் வந்து கண்டிப்பாக டிஃபர் ஆகும். வேறு வேறு நேம் வர்றப்ப கண்டிப்பாக அமௌண்ட் வந்து டிஃபர் ஆகும். ஸோ அதனால் நம்ம அதை முன்னக்கூட்டியே இன்ஃபார்ம் பண்ணிடுறோம். இது ஒரு அழகான ப்ளூ கலர் காம்பினேஷன் இருக்கக்கூடிய ஷிஃபான் ட்ராஸாக, நல்ல குவாலிட்டியான ஷிஃபான் ட்ராஸாக. ஏன்னா இதே சேம் டிசைனே செகண்ட் குவாலிட்டி எனக்கு கிடச்சது. ஸோ கிளாத் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு அது திருப்தி இல்லாததுனால நம்ம இந்த ஃபஸ்ட் குவாலிட்டி எடுத்து நம்ம போட்டிருக்கோம். இது வந்துட்டு ரொம்ப ஒரு அழகான ப்ளூ கலர் காம்பினேஷன். அடுத்து பார்த்தீங்கன்னா பிங்க் கலர் காம்பினேஷன், கீழே வந்துட்டு நாவல் பழ கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. ரொம்பவே சூப்பராக இருப்பாருங்க. அந்த சில்க் சாரியில் இருக்கிற மாதிரி இந்த டிசைன்ஸ் இப்போ கொண்டு வந்திருக்காங்க ப்ராசோவில். ரொம்பவே சூப்பராக இருப்பாருங்க. நம்ம வந்து யூஸ்வலாக சில்க் சாரியில் தான் பார்ப்போம், வெட்டிங் சாரியில் பார்ப்போம். இப்போ வந்துட்டு ப்ராசோவில் இந்த டிசைனை கொண்டு வந்திருக்காங்க. ரொம்பவே சூப்பராக இருக்குது. பக்கத்தில் காமிக்கிறேன் பாருங்கள், இது வந்துட்டு ஒரு அழகான பிங்க் கலர். அடுத்த கலர் பார்த்தீங்கன்னா இது ஒரு டிஃப்ரெண்ட்டான க்ரீன் கலர், ராமர் க்ரீன்லேயே கொஞ்சம் லைட்டான, நல்ல பளபளன்னு இருக்கு பாருங்கள். இந்த இதையும் பக்கத்தில் காமிக்கிறேன் பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கு பாருங்கள். அடுத்த கலர் பார்த்தீங்கன்னா ரெட் கலர், ரொம்பவே சூப்பராக இருக்குது ரெட் கலர். இந்த எல்லாமே சாரீ ஃபுல்லு ஜரி தான். இங்கே கீழே இருக்கிற இந்த பார்ட் ஃபுல்லாக ஜரி தான். இது ஃபுல்லுமே ஜரியில் தான் இருக்குது. தாராளமாக இந்த சாரியை நீங்கள் மேரேஜ் ஃபங்க்ஷன் கூட வேர் பண்ணிட்டு போகலாம். அந்த அளவுக்கு கிராண்டாக இருக்குது, செம கிராண்டாக இருக்குது சாரீ. நேராக பார்க்குறப்ப தெரியுது ரொம்பவே கிராண்டாக இருக்குது. வீடியோவில் தெரிகிறத விட நேராக நல்லா கிராண்டாக இருக்குது இந்த சாரீ. அடுத்து நம்ம இதே காம்பினேஷன் இதே டிசைனில் நம்ம சில்க் ப்ராஸை பார்க்கலாம். உங்களுக்கு பக்கத்தில் காமிச்சிடறேன் பாருங்கள், எவ்வளோ பல பழன்னு இருக்கு பாருங்கள். சேம் டிசைன் தான் உங்களுக்கு. இது ஒரு அழகான ப்ளூ கலர் காம்பினேஷன், சூப்பராக இருக்கு பாருங்கள். இதுக்கு வேணால் ஒரு சாரீ ஓப்பன் பண்ணி முந்தியும் ப்ளவுஸையும் உங்களுக்கு காமிச்சிட்றேன். செமையாக இருக்குது சாரீ. உங்களுக்கு சாரீ ஃபுல்லாக இப்படி தான் கிராண்டாக இருக்குது. ஓப்பன் பண்ணி காமிச்சிட்றேன் உங்களுக்கு முந்தியும் ப்ளவுஸையும். ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா ஷிஃபான் ட்ராஸில் இருக்கிற மாதிரியே தான் கொடுத்துருக்காங்க. முந்தியும் உங்களுக்கு அதே மாதிரி தான் கொடுத்துருக்காங்க பாருங்கள். ப்ளவுஸ் வந்துட்டு இது தான் ஃபுல்லாக, செம்ம கிராண்டாக இருக்குது ப்ளவுஸ். பக்கத்தில் காமிக்கிறேன் பாருங்கள், இவ்வளோ பல பல பலன்னு. ரொம்பவே செம்மையாக இருக்குது பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்குது. டைரெக்டாக பார்க்குறப்ப அவ்வளோ செமையாக இருக்குது. இந்த சாரியுமே வந்துட்டு ஒரு வெட்டிங் சாரீ மாதிரி தான் இருக்குது. அந்த லுக்கு தான் தருது இந்த சாரீ. ஜரி மட்டும்தான் மிஸ்ஸிங், இந்த எடுத்துக்கிட்ட அந்த ஜரி மட்டும்தான் மிஸ்ஸிங். மற்ற பார்ட் ஃபுல்லாக உங்களுக்கு ஒரு சில்க் சாரியில் இருக்கக்கூடிய லுக்கு தான் இருக்குது. இதுலேயுமே வந்துட்டு செகண்ட் குவாலிட்டி இருக்குது, நம்ம ஃபஸ்ட் குவாலிட்டி தான் போடுறோம். நல்ல ஒரு அழகான ப்ளூ கலர். அடுத்து பார்த்திங்கன்னா பிங்க் கலர், இது வந்துட்டு பிங்க் கலர், ரொம்பவே அழகாக இருக்குது. அடுத்து பார்த்திங்கன்னா க்ரீன் கலர், ஷிஃபானில் வந்து சேம் ஃபோர் கலர்ஸ் அப்படியே வரும். அடுத்து பார்த்திங்கன்னா ரெட் கலர், கீழே பாருங்கள் நல்ல பிரைடல் வேர் சாரி மாதிரி சூப்பராக இருக்கு பாருங்கள்.
அடுத்து நம்ம பார்க்க போகிற சாரீ பார்த்தீங்கன்னா ஒரு சில்க் சாரீ, லினன் சில்க் சாரீ தான் நம்ம பார்க்க போகிறோம். நிறைய பேர் இந்த சாரீ ரீஸ்டாக் பண்ணுங்கன்னு சொல்லி கேட்டிருந்தாங்க, ஃபெஸ்டிவல் நிறையா வருது அப்படின்னு சொல்லிட்டு. இது ஒரு அழகான க்ரீன் கலர், இதில் வர கலர் வந்துட்டு எக்ஸாக்ட் கலர் சொல்லவே முடியாது, டபுள் ஷைனிங்கில் இருக்கிறதுனால உங்களுக்கு. அதனால் பக்கத்தில் கலரை காமிச்சிடுறேன் பார்த்துக்கோங்க. இது வந்துட்டு ஒரு ஆரஞ்சு கோல்டன் கலர் பிங்க் மிக்ஸான ஒரு சூப்பரான ஒரு கலர் காம்பினேஷன். இந்த மாதிரி உங்களுக்கு கோல்டு ஜரி வந்துடும். இந்த முந்தியும் ப்ளவுஸையும் உங்களுக்கு காமிச்சிடுறேன். சாரியோட முந்தி பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு லைட் ப்ளூ கலரில் கொடுத்துருக்காங்க, ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருக்காங்க லைட் ப்ளூ கலரில். இதுக்கு வரக்கூடிய ப்ளவுஸுமே உங்களுக்கு அதே சேம் கலரில் தான் இருக்கும், காமிச்சிடுற அதையுமே. இந்த பார்த்தீங்களா, இதுதான் ப்ளவுஸ். உங்களுக்கு ஹேண்ட்ஸ்க்கு வந்துட்டு இந்த மாதிரி வந்துடுது, ஒரு பர்பிள் கலரில் வந்துடுது, ரொம்பவே அழகாக இருக்குது. இந்த ஹேண்ட்ஸ்க்கு வரக்கூடிய ஜரி வந்துட்டு ரொம்பவே அழகாக கொடுத்துருக்காங்க. சாரியோட முந்தி வந்து இது தான். சாரி நல்லா வெயிட்டாகவே தான் இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா க்ரீன் கலர், கீழே வந்துட்டு இது ஒரு ஆரஞ்சு கலர். ஆரஞ்சுனா அடிக்கிற ஆரஞ்சு கிடையாது, ஒரு மைல்டான ஆரஞ்சு கலர் தான். இதுக்கு வரக்கூடிய ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா இது தான், ரொம்பவே சூப்பராக இருக்கும். நம்ம இந்த சாரீ ஏற்கனவே ஓப்பன் பண்ணி காமிச்சிருக்கோம் ரெண்டு வீடியோவில், அதனால் இப்படி கொஞ்சம் மேலோட்டமாக நான் உங்களுக்கு காமிச்சிட்றேன். இந்த மாதிரி அங்கங்கே உங்களுக்கு ஒரு ஃப்ளவர் டிசைன் இருக்கும். கிளாத்து வந்துட்டு நல்ல ஒரு குவாலிட்டியான கிளாத்து தான், ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதுக்கு முன்னாடி நம்ம போட்டப்போ எடுத்தவங்க திரும்ப ரெண்டு பீஸ் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேர் கேட்டிருக்காங்க இது வரைக்கும். ஸோ அந்தளவுக்கு குவாலிட்டி ரொம்பவே நல்லாயிருக்கு. அடுத்து பார்த்திங்கன்னா இந்த கலர் தான், இதுவுமே எக்ஸாக்டாக என்ன கலர்னு சொல்ல முடியல, ஒரு ஆரஞ்சு பிங்க் மிக்ஸான ஒரு டிஃப்ரெண்ட்டான கலர் காம்பினேஷன். இதில் பார்த்திங்கன்னா க்ரே கலரில் இருக்குது, இது வந்துட்டு க்ரே கலர் காம்பினேஷன். உங்களுக்கு ப்ளவுஸ் உங்களுக்கு க்ரே கலரில் வந்துடும். இந்த பார்த்தீங்களா, இதுதான் ப்ளவுஸ். சூப்பராக இருப்பாருங்க சாரி, ஒரு சில்க் சாரி மாதிரி இருக்குது. நான் ஓப்பன் பண்ணுறதுலேயே உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன், செமையாக இருக்குது சாரி. இந்த ப்ரைஸ்லாம் பார்த்தீங்கன்னா 950 ருபீஸ் தான். 950க்கு கண்டிப்பாக எங்கேயுமே இந்த சாரி உங்களுக்கு கிடைக்காது. என்னோடய ஜரி பாருங்கள், பிங்க் கலரில் ரொம்ப அழகாக கொடுத்துருக்காங்க. இந்த வீடியோட ஃபைனல் சாரி வந்து இது தான், ஒரு லைட் ஆரஞ்சு கலர். இந்த கலர்ஸ் எதுவுமே எரிக்காது யாருக்குமே, அந்தளவுக்கு தான் கொடுத்துருக்காங்க. இதில் வந்துட்டு பார்டர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஆன்டிக் பார்டர் மாதிரி கொடுத்துருப்பாங்க. ஸோ நல்லா பார்த்துட்டு வாங்கிக்கோங்க, உங்களுக்கு பக்கத்துலேயும் நான் காமிச்சிடுறேன். இந்த மாதிரி தான் இருக்கும், ரொம்பவே சூப்பராக இருக்குது, ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, யூனிக்காக தெரிவிங்க இந்த சாரீஸ்லாம் நீங்கள் வேர் பண்ணுறப்ப. இதுக்கு வரக்கூடிய ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக க்ரீன் கலரில் தான் கொடுத்துருப்பாங்க. இந்த பார்த்தீங்களா, க்ரீன் கலர் ரொம்பவே சூப்பராக இருக்குது. சாரீஸ் பிடிச்சிருந்ததுன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணி அவைலபிளான்னு கேட்டு புக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு தமிழ்நாடு ஃபுல்லாக ஃப்ரீ ஷிப்பிங் தான், அதர் ஸ்டேட்டாக இருந்தால் புக் பண்ணுறப்ப எந்த ஸ்டேட்டுன்றதை மென்ஷன் பண்ணி சொல்லிடுங்க. சேனல் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நன்றி, வணக்கம்.